ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி டிஃபனானு பார்த்தீங்கன்னா அடை தோசை, கார சட்னி. மழைக்கு நல்லா சூடாக கார சட்னி சூப்பராக இருக்கும். அடை தோசையும் செம்ம சூப்பராக இருக்கும் சுட சுட. அப்புறம் மதியானம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் பாருங்கள், சுட சுட ஆவி பறக்குது. எல்லாமே சுட சுட சாப்பிட்டா தான் மழைக்கு சூப்பராக சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இதுதான் நேற்று வச்ச பூண்டு குழம்பு மீதம் இருந்தது, அதுதாங்க. பூண்டு குழம்பு பாருங்கள், ஊறுகாய் மாதிரி ஆக பழசாக ஊறுகாய் மாதிரி இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் 2 டிஷ் பண்ணினேன். இது தொட்டுக்கு வந்து முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணேன். முட்டைக்கோஸ் போட்டு பொரியலோடு கொஞ்சம் சாதம் கிளறி முட்டைக்கோஸ் சாதம் பண்ணேன். அப்புறம் பூண்டு குழம்போட கொஞ்சம் ஒயிட் ரைஸ் மிக்ஸ் பண்ணி அது லஞ்சு கட்டிட்டுவேன். அதுக்கு தொட்டுக்க முட்டைக்கோஸ் பொரியல். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான். முட்டைக்கோஸ் சாதத்துக்கு தொட்டுக்க வந்து ஊறுகாங்க, பூண்டு ஊறுகாய். இது வந்து லஞ்சுக்கு இன்றைக்கி இவ்வளோ தான். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா சுட சுட ஆவி பறக்க ஸ்வீட் கார்ன். இன்றைக்கி இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். Please subscribe, like and share friends. Thank you.